ரூபாய் 500 நோட்டு வைத்திருப்போர் எச்சரிக்கை. ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு. முழு விவரம் இதோ. ரூபாய் 500 நோட்டு குறித்து ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ரூபாய் 500 நோட்டு வைத்திருப்போர் உடனடியாக சரிபார்க்க வேண்டிய நேரம் இதுவாகும். இந்தியாவில் கரன்சி நோட்டுகள் தொடர்பாக நாடு முழுவதும் பல்வேறு வகையான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ரூபாய் 2000 நோட்டுகளை புழக்கத்திலிருந்து வாபஸ் பெற மத்திய அரசு முடிவு செய்தது. இந்நிலையில் ரிசர்வ் வங்கி ஒரு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நட்சத்திரம் சின்னத்துடன் கூடிய ரூபாய் 500 நோட்டு தொடர்பாக மத்திய வங்கி முக்கிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிக்கையில் தவறாக அச்சிடப்பட்ட நோட்டுகளுக்கு பதிலாக அச்சிடப்பட்ட நோட்டுகளில் நட்சத்திர சின்னம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்புகளில் வரிசை எண்களுக்கு பதிலாக ஒரு நட்சத்திர குறியீடு வைக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் சில செய்திகள் எண் பேனல்களில் நட்சத்திர குறிகள் கொண்ட நோட்டுகளின் செல்லுபடியாகும் தன்மை குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளன. இந்நிலையில் ரிசர்வ் வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த கவலையை போக்கியுள்ளது. மற்ற செல்லுபடியாகும் நோட்டுகளைப் போலவே நட்சத்திர குறியுடன் கூடிய நோட்டும் புழக்கத்தில் இருக்கும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. குறிப்பில் உள்ள நட்சத்திர குறிப்பு மாற்றப்பட்டதா அல்லது மறுபதிப்பு செய்யப்பட்டதா என்பதை குறிக்கிறது என்று ரிசர்வ் வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் ரூபாய் 2000 நோட்டுகளை வைத்திருப்பவர்கள் அதை தங்கள் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யலாம் அல்லது வங்கியில் மாற்றிக்கொள்ளலாம் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். 2000 நோட்டுகளை மாற்ற தேவையான ஏற்பாடுகளை செய்ய வங்கிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் பெரும்பாலான ரூபாய் 2000 நோட்டுகள் திரும்ப வந்துவிடும் என்று நம்புகிறோம் என்று விளக்கமளித்துள்ளனர்.